Hi guys, welcome to another video, Salesforce in Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா அப்டேட் ரெக்கார்ட் யூசிங் குயிக் ஆக்ஷன். ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து கிரியேட் ரெக்கார்ட் யூசிங் குயிக் ஆக்ஷன் எப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ வந்துட்டு நம்ம இப்போதைக்கு பார்க்குறது எல்லாமே ஆப்ஜெக்ட் ஸ்பெசிஃபைட். ஸோ ஆக்ஷன்ஸ்லேயே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் ஸ்பெசிஃபைட், ஏன்னா வந்து நம்ம கஸ்டமர், ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டமர் அப்படிங்கிற ஆப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூ அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எப்படி கிரியேட் பண்ணணும்னு பார்த்தோம். ஸோ நியூ கொடுத்தீங்கன்னா கிரியேட் ரெக்கார்ட், ஒரு நியூ அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிடலாம். இது எல்லாமே நம்ம எப்படி மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆப்ஜெக்ட் மேனேஜரில் போயிட்டு இந்த ஸ்பெசிஃபைட் ஆப்ஜெக்டுக்காக மட்டும் நம்ம இந்த ஆக்ஷன்ஸ், பட்டன்ஸ், லிங்க்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருந்தோம். அதுவே வந்து குளோபல் ஆக்ஷனும் ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது எல்லா ஆப்ஜெக்ட்க்கும் வேணும், எல்லா ஆப்ஜெக்ட்லையும் அது தெரியணும்னு இருந்துச்சுன்னா நம்ம வந்து குளோபல் ஆக்ஷன்லையும் அது பண்ணலாம். அதை வந்து நெக்ஸ்ட் வர வீடியோஸ்ல நான் போடுறேன். ஸோ வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ட்ரையல் லிங்க் யூஸ் பண்ணியிருப்பேன், எம்பவர் யுவர் யூஸர் வித் குயிக் ஆக்ஷன் சொல்லி. இதில் வந்து சேல்ஸ்ஃபோர்ஸில் இன் டீட்டெயிலாக ஆப்ஜெக்ட் ஸ்பெசிஃபைட் ஆக்ஷன் என்ன, குளோபல் ஸ்பெசிஃபைட் ஆக்ஷன் என்னன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஆப்ஜெக்ட் ஸ்பெசிஃபைடில் ஃபர்ஸ்ட் வீடியோவில் கிரியேட் ஆக்ஷன் பார்த்துருந்தோம். இப்போ வந்து அப்டேட் ரெக்கார்ட் அது எப்படி பண்ணலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம கஸ்டமர் அப்படிங்கிற இந்த ஆப்ஜெக்டில் நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி இந்த ட்ராப் டவுன் கிளிக் பண்ணீங்க, எடிட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கு. இந்த எடிட் கிளிக் பண்ண என்ன ஆகும்னா இந்த என்டையர் கஸ்டமர் பேஜ் வந்து எடிட் மோடுக்கு போயிடும். உங்களுக்கு ஏதாவது ஃபீல்ட்ஸ் மாடிஃபை பண்ணணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபோன் நம்பர் ஆட் பண்றேன். ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம்ல வந்து எலியாட் அண்ட் அலெக்சாண்டர் அப்படிங்கிறத நான் வந்து சேஞ்ச் பண்றேன். சேஞ்ச் பண்ணிட்டு நான் சேவ் கொடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் கொடுத்துட்டு நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ எடிட் பட்டனோட பர்பஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கு பை டிஃபால்ட். அது என்ன பண்ணுன்னா இந்த என்டையர் ஆப்ஜெக்ட் இருக்கிற எந்த ஃபீல்டை வேணாலும் நம்ம மாடிஃபை பண்ணலாம். ஸோ இதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் ஃபியூ ஃபீல்ட்ஸ், ஃபோன் நம்பர், இமெயில் அட்ரஸ் மட்டும் மாற்றணும் இந்த கஸ்டமர்ல, ஏன்னா நம்ம அப்டேட் இமெயில் ஆர் ஃபோன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஃபீல்டு கிரியேட் பண்ணலாம். ஸோ ஏன்னா வந்து அது இன் ஃபியூச்சர் வந்து நிறைய ஃபீல்ட்ஸ் ஆட் ஆகிட்டே போகும். ஸோ அப்போ எடிட் கிளிக் பண்ணி அந்த பர்டிகுலர் இடத்துக்கு போகணுங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். இல்லை நான் ஃபோன் நம்பர் அண்ட் இமெயில் அட்ரஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக நான் மாற்றிட்டே இருப்பேன் அப்படின்னா நம்ம ஒரு அப்டேட் ரெக்கார்ட் குயிக் ஆக்ஷன் யூஸ் பண்ணி ஃபோன் நம்பர் ஆர் இமெயிலை மட்டும் நம்ம எடிட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அகெயின் இது ஆப்ஜெக்ட் ஸ்பெசிஃபைனால ஆப்ஜெக்ட் மேனேஜரில் கஸ்டமர் அப்படிங்கிற ஆப்ஜெக்டில் பட்டன்ஸ், லிங்க்ஸ் அண்ட் ஆக்ஷனில் இந்த டைம் நியூ ஆக்ஷன் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் டைப்பில் கிரியேட் ரெக்கார்ட்லேருந்து அப்டேட் ரெக்கார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணுவோம். ஸ்டாண்டர்ட் லேபிள் எதுவுமே நான் செலக்ட் பண்ணல. பார்த்தீங்கன்னா அப்டேட் ஃபோன் ஆர் இமெயில் அப்படின்னு சொல்லி நான் நேமிங் கொடுக்குறேன். சக்ஸஸ் மெசேஜ் பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். ஸோ போன வீடியோவில் சக்ஸஸ் மெசேஜ் என்னன்னு நம்ம பார்த்துருந்தோம். இப்போ சேவ் கொடுத்துக்கலாம். அகெயின் லேஅவுட்ல என்னென்ன ஃபீல்டு வேணும்னு சொல்லி கேட்கும். ஸோ ஆப்வியஸ்லி வெஹிக்கிள் கஸ்டமர் நேம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கு. அது கூட நம்ம இமெயில் நான் எடுக்கிறேன். அது கூட நம்ம ஃபோன் நம்பர் ஃபீல்டும் எடுத்துடலாம். ஸோ 3 ஃபீல்டு மட்டும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். ஸோ அகெயின் இந்த அப்டேட் ஃபோன் ஆர் இமெயில் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் வந்துட்டு ப்ரீடிஃபைன்ட் நம்ம கொடுத்துக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் வந்து இதை லே அவுட்டில் ஆட் பண்ணால் மட்டும் தான் தெரியும். நான் இப்போ பேஜ் லே அவுட்டுக்கு போகிறேன். லே அவுட்டுக்கு போயிட்டு நம்ம கஸ்டமர் லே அவுட்டில் இந்த மொபைல்ஸ் அண்ட் லைட்னிங் ஆக்ஷனில் அப்டேட் ஃபோன் ஆர் இமெயிலை வந்து எடுத்துட்டு வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்லேயே போட்டு சேவ் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ சொல்லியிருப்பேன், பட்டன்ஸ், லிங்க்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணாலும் அதை லே அவுட்டில் வேணும்னா பேஜ் லேஅவுட்டுக்கு வந்து ஆட் பண்ணும். இப்போ நம்மளோட கஸ்டமர் லே அவுட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நியூ அக்கௌண்ட் டீடைல்ஸ், கிரியேட் ரெக்கார்ட், அப்டேட் ஃபோன் ஆர் இமெயில் பார்த்தீங்கன்னா நான் அந்த பட்டன் கிளிக் பண்ணால் இமீடியட்டாக என்ன ஆகும்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். கஸ்டமர் நேம் ஆட்டோமேட்டிக்லி இருக்கு, இமெயில் அண்ட் ஃபோன் நம்பர் மட்டும் ஓப்பன் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் எலியாட்டோட இமெயில் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நான் அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்குவேன். நம்பர் வந்து சேஞ்ச் ஆயிருக்குன்னா அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம சேவ் கொடுத்துக்கலாம். ஸோ எடிட் மாதிரியே தான், பட் இது என்ன ஆகும்னா ரொம்ப ஈஸியாக வந்துட்டு அப்டேட் ஃபோன் ஆர் இமெயில் கொடுத்தீங்கன்னா இமெயில் அண்ட் ஃபோன் மட்டும் தான் லே அவுட்ல இருக்கும். ஏன்னா நம்ம செகண்ட் ஸ்டெப்ல இது ரெண்டு மட்டும் நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம கிரியேட் ரெக்கார்டில் இருக்கிற மாதிரியே இந்த அப்டேட் ஃபோன் ஆர் இமெயிலில் ப்ரீடிஃபைன்ட் வேல்யூ இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ரீடிஃபைன்ட் வேல்யூ செட் பண்ணணும்னா கொடுத்துக்கலாம். பட் இந்த பர்பஸில் அப்டேட் ஃபோன் ஆர் இமெயில் பார்த்தீங்கன்னா எண்ட் யூசர் சைட்லேருந்து வரதுனால நம்ம எதுவும் கொடுக்கல. பட் மல்டிபிள் ஃபீல்ட்ஸ் இருக்குன்னா ப்ரீடிஃபைன்ட் இங்கேயும் நம்ம செட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ குளோபல் ஸ்பெசிஃபைட் ஆக்ஷன்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நான் ஆட் பண்றேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களோட கமெண்ட்ஸ்ல செக்ஷன்ல ஆட் பண்ணுங்க. தேங்க் யூ கைஸ். ஹேவ் அ கிரேட் டே. பை.